Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு சொன்னா நீங்க யூஸ் பண்ற மொபைல்ல வந்து இதுவரைக்கும் நீங்க ரிங்டோன் வந்து எப்படி செட் பண்ணிட்டீங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்களுக்கு விருப்பமான ரிங்டோனை வந்து எந்த ஒரு ஆப்பையுமே பயன்படுத்தாம எப்படி நம்ம ரிங்டோனை செக் பண்றது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க फ्रेंड्स உங்களோட மொபைல்ல வந்து உங்களுக்கு விருப்பமான ரிங்டோனை தான் நீங்க செட் பண்ணிருக்கீங்க அப்படினு சொன்னா கமெண்ட் பாக்ஸ்ல yes ன்னு டைப் செய்யுங்க. யார் யார் வந்து உங்களுக்கு விருப்பமான டோன்ஸ் வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகே फ्रेंड, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புது வியூவர்ஸா இருந்தீங்கன்னு சொன்னா நம்ம சேனலை ஒரு சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே फ्रेंड, இதுக்கு பெஸ்ட்டு உங்கள் மொபைலில் உள்ள கூகுள் குரோம் இல்லைன்னு சொன்னால் குரோம் ப்ரௌசர் நீங்கள் இன்டர்நெட்டுக்காக பயன்படுத்துகிற ஏதாவது ஒரு இன்டர்நெட் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அதாவது நான் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறேன். ஓகே फ्रेंड, குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணதும் அதோட இன்டர்பிரேஷன் இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ இதில் நீங்கள் செய்ய வேண்டியது சேர்ச் வாரில் வந்து moveUp.net ரிங்டோன் தமிழ் அப்படின்னு டைப் பண்ணி சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. டைப் பண்ணி சேஞ்ச் பண்ணதும் உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதோட ஃபர்ஸ்ட் பேஜில் உள்ள தமிழ் ரிங்டோன் டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான அதாவது உங்களுக்கு விருப்பமான ரிங்டோனை நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியும் எடுத்துக்கொள்ளும். இதில் அவங்க எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன மாதிரியான ரிங்டோன் தேவையோ நீங்கள் இதில் வந்து ப்ளே பண்ணி பார்த்து கொள்ளலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு விருப்பமான ரிங்டோனை வந்து நீங்கள் உங்களோட மொபைலில் செட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த சேஞ்ச் வாரில் வந்து டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமான சோங்கை வந்து இதில் வந்து டைப் பண்ணி சேஞ்ச் பண்ணுங்கள். சேஞ்ச் பண்ணதும் உங்களுக்கு தேவையான சோங் எல்லாமே வந்து ஷோ ஆகும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது வந்து உங்களுக்கு தேவையான சோங் எதுவோ அதை டவுன்லோட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் அஸ் ரிங்டோன் டவுன்லோட் MP3 ஃபார் ஆண்ட்ராய்ட் டவுன்லோட் MP4 ஃபார் ஐஃபோன் அப்படின்னு சொல்லி 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து இதிலே வந்து உங்களோட ரிங்டோனை வந்து செட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட ரிங்டோனுக்குரிய நிமிஷம் வந்து 40 நிமிஷமாக இருந்தாலும் அந்த ரிங்டோனு முன்னுக்குள்ள சாங் மாத்திரம் தான் சென்ட் ஆகும். அதால் நீங்கள் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன் பயன்படுத்தினீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆண்ட்ராய்டுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. டவுன்லோட் பண்ணதும் இதை பேக் பண்ணிவிட்டு நீங்கள் கூட மியூசிக் பிளேயர் ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதும் அதோட சாங் வந்து இந்த மாதிரி ஷோ ஆகும். அதில் 3 டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து செட் அஸ் ரிங்டோன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட சாங் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அந்த சாங்கை வந்து இதில் வந்து எத்தனை நிமிடம் வைக்க போகிறீங்கன்றதை வந்து ஈஸியான முறையில் செக் பண்ணி நீங்கள் இதை வந்து செட் பண்ணி கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்.